உலகமெங்கும் வாழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய கெய்சர் மாடல் அண்டர் 10,000 ரூபீஸ்ல வரக்கூடிய ப்ராடக்ட்லாம் என்னென்ன இருக்குன்றத டீடைலா பார்க்கலாம் அண்ட் எப்படி பார்த்து வாங்கலாம். ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா நான் ஆல்ரெடி கெய்சரை பத்தின நிறைய வீடியோஸ் கவர் பண்ணிருக்கேன். சோ அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன், ரெகுலரா வாட்ச் பண்றீங்க அப்படின்னா. சோ அப்போ அந்த கெய்சர் மாடலை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு அதிகமா எந்த நேரத்தில் தேவைப்படும் பாத்தீங்கன்னா வின்டர் சீசன்ல அதிகமா தேவைப்படும். ஆனா பெரும்பாலும் பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வீட்டுல இந்த மாதிரியான ஒரு ஸ்டோரேஜ் கெய்சரோ இல்ல இன்ஸ்டன்ட் கெய்சரோ நம்ம சூஸ் பண்றோம் அப்படின்னா எந்த நேரமே நம்ம ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணதான் செய்யறோம் இல்லையா? சோ அதனால கெய்சருடைய வர்க் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த நேரமும் தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கு. அப்போ அந்த கெய்சர் பாத்தீங்கன்னா ஒரு சில இம்பார்ட்டன்டான விஷயங்களை பேஸ் பண்ணி நம்ம தாராளமா சூஸ் பண்ணலாம். அந்த வகையில இன்லைன் கிளாஸ் கோட்டடா வரக்கூடிய ஹீட்டிங் எலிமெண்ட் உள்ள ப்ரொவைட் பண்ணிருக்காங்களான்னு பாருங்க. இது மூலமா ரஸ்ட் ஆகிறது, ஓவர் ஹீட் ஆகி பஸ்ட் ஆகிறது, இந்த மாதிரியான பெரும்பாலும் பிரச்சனைகள்ல இருந்து நம்மளுக்கு ஒரு தீர்வா இது அமையுது. அதே மாதிரி அட்ஜஸ்டபிள் நாப் ஒவ்வொரு கெய்சர் மாடலையும் கொடுத்திருப்பாங்க. ஆக்சுவலா அது நீங்க பாத்துக்கணும். உங்களுக்கு எவ்வளவு டெம்பரேச்சர் வேணும் அப்படிங்கறத நீங்க அது மூலமா செலக்ட் பண்ணிக்கலாம். இல்ல அப்படின்னா ஃபுல்லா வச்சுட்டு நீங்க டைம் வச்சு கூட நீங்க இதை கன்சப்ஷன் எடுத்துக்கலாம். எவ்வளவு நேரம் இது ஹீட் ஆகணும் அப்படின்ட்டு. இப்போ நீங்க கம்மியா வச்சுட்டு ரொம்ப நேரம் ஹீட் ஆனா கூட ப்ராப்ளம் இருக்காது. பட் ஆனா நீங்க அதிகமா வச்சிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா தெர்மல் கட் ஆஃப் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் உள்ள கொடுத்திருப்பாங்க. சோ அது மூலமா அது பாத்தீங்கன்னா ஓவர் ஹீட் ஆச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா கட் ஆஃப் ஆயிடும். சோ இது ஒரு நல்ல ஃபீச்சர். இப்போ வரக்கூடிய எல்லா கெய்சர் மாடல்லையும் இது கொடுத்திருக்காங்க. சோ அந்த நாபையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அட் தி சேம் டைம் டைம் வச்சு கூட நம்ம ஆன் அண்ட் ஆஃப் ஹீட்டரை ஆன் பண்ணிக்க முடியும், ஆஃப் பண்ணிக்க முடியும். அண்ட் நீங்க ஒரு கெய்சர் மாடல் நீங்க சூஸ் பண்ணலாம்னு ஒரு பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு பாத்தீங்கன்னா ஸ்டோரேஜுக்கான அந்த ஸ்பேஸ் வேணும், அதாவது கெபாசிட்டி எவ்வளவு வேணும் அப்படிங்கறதையும் நீங்க ஃபர்ஸ்ட் திங்க் பண்ணிக்கோங்க. உங்க வீட்ல எவ்வளவு பேர் இருக்காங்க அண்ட் எவ்வளவு பேருக்கு அது சூட்டபிளா இருக்கும் அப்படிங்கறத பாருங்க. இதுல 3 லிட்டர் இருக்கு, 5 லிட்டர் இருக்கு, 10, 15, 20, 25 லிட்டர்லாம் கூட இருக்குங்க. சோ அதுக்கேத்த மாதிரி நீங்க பிளான் பண்ணிட்டு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நல்ல கெய்சரை சூஸ் பண்ணிக்கலாம். ஹெவி டியூட்டி ஆனோட் ராட் கொடுத்திருக்காங்களான்னு பாருங்க. அதே மாதிரி இப்போ நம்ம வாங்கக்கூடிய அந்த கெய்சர் மாடல் ஹை ரைஸ் பில்டிங்க்கு நல்லா இருக்குமா? ஏன்னா அங்க வாட்டருடைய பிரஷர் கம்மியா இருக்கும். அந்த மாதிரியான இடங்களுக்கும் இது சூட்டபிளா இருக்குமா அப்படிங்கறதையும் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்ம பார்க்கணும். 5 இயர்ஸ் மாதிரியான வாரண்டி நம்மளுடைய இன்னர் டேங்க் ஆஃப் கெய்சர் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதே மாதிரி 2 இயர்ஸ் நம்மளுக்கு ப்ராடக்டான வாரண்டி, கம்பன்சேசி வாரண்டி நம்மளுக்கு தருவாங்க. சோ இது ரெண்டுமே நம்மளுக்கு ஒரு பெட்டரான ஆப்ஷனா கண்டிப்பா இந்த ப்ராடக்ட்ல இருக்கும். இந்த ப்ராடக்ட் வாங்கும் பொழுது எனர்ஜி ரேட்டிங்ஸ் எவ்வளவு கொடுத்திருக்காங்க, 5 ஸ்டார் கொடுத்திருக்காங்களா, 4 ஸ்டாரா, 3 ஸ்டார்ன்றதை செக் பண்ணிக்கோங்க. இதை பொறுத்து தான் அதோடைய கன்சப்ஷன் ஆஃப் பவர் கண்டிப்பா இருக்கும். அடுத்தபடியா இது ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன் பண்ணி தராங்களா, காப்பர் பைப்ஸ் எல்லாமே நம்மளுக்கு ப்ரொவைட் பண்றாங்களா, அதே மாதிரி இன்ஸ்டாலேஷன் பைப் இருக்கா அப்படிங்கறதையும் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணும்போது பாத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி அண்டர் 10,000ல வரக்கூடிய டாப் 5 பெஸ்ட் கெய்சர் மாடலா என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல லைஃப் லாங் கெய்சர்ஸ் பத்தி பார்க்க போறோம். 10 லிட்டர் ஸ்டோரேஜ் மெட்டல் வெர்டிகல் வாட்டர் ஹீட்டர் மாடல், 3 ஸ்டார் BE ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. 2000 வாட்ஸ் மாடலா வருது. 6 பார் பிரஷர் வித் ஹை கிரேட் SS டேங்க் கொடுத்திருக்காங்க. பிரஷர் ரிலீஸ் வால்வ் அண்ட் தெர்மல் கட் அவுட் ஃபீச்சர்ஸோட இந்த ப்ராடக்ட் வந்திருக்கு. Amazon the product rupees 3,899 rupeesக்கு செல் பண்றாங்க. 9.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 28 verified reviews இருக்கு. 7th பிளேஸ்ல ஓரியன் கெய்சர்ஸ் பத்தி பார்க்க போறோம். சூப்பர் எஃபிஷியன்ட் வாட்டர் ஹீட்டர் மாடல், ஹெவி காப்பர் வித் நிக்கல் கோட்டிங் பண்ணிருக்காங்க. பிரஷர் ஹேண்ட்லிங் கெபாசிட்டி ஆஃப் 6.5 பார், தெர்மோஸ்டாட் அண்ட் தெர்மல் கட் அவுட் ஃபீச்சர்ஸ் இருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் rupees 4,550 rupeesக்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 1,140 verified reviews இருக்கு. 6th பிளேஸ்ல ராக்கால் கெய்சர்ஸ் பத்தி பார்க்க போறோம். ஹை டென்சிட்டி அண்ட் திக் PVC இன்சுலேஷனோட வருது. பவரை பொறுத்த வரைக்கும் 4500 வாட்ஸ் அண்ட் ஹை டெக் அட்ஜஸ்டபிள் தெர்மோஸ்டாட் கொடுத்திருக்காங்க. ஸ்டெம் டைப் தெர்மோஸ்டாட் அண்ட் கட் அவுட் இருக்கு. கம்ஸ் வித் மேனுஃபேக்சரிங் சேஃப்டி வால்வும் இருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் 6,999 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 7,993 verified reviews இருக்கு. 5th பிளேஸ்ல ஏவோ ஸ்மித் வாட்டர் கெய்சர் பத்தி பார்க்க போறோம். ப்ளூ டைமண்ட் கிளாஸ் லைன் கோட்டிங் டேங்க் இது. கம்ஸ் வித் 2x corrosion resistant, advanced PVF technology and power saving mode, double protection with thermal cutout features ஓட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 7,349 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 12,015 verified reviews இருக்கு.
4th பிளேஸ்ல Venus Geysers பத்தி பார்க்க போறோம். 25 liter storage water heater model, 2000 watt and pressure 8 bar and BE rating 5 star வரும். 3 cm extra thick PVF insulation enabling 60% of power at lower thermal losses ஓட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 8646 ரூபீஸ்க்கு சேல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 130 verified reviews இருக்கு. Third place la Havells Geysers பத்தி பார்க்க போறோம். 15 liter right horizontal storage water heater model, 2000 watts, pressure 8 bar and 4 star வரும். temperature setting between 25 degrees Celsius to 75 degrees Celsius வருது. anode rod with stainless steel coat பண்றாங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 8900 ரூபீஸ்க்கு சேல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 66 verified reviews இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல Bajaj Geysers பத்தி பார்க்க போறோம். 2000 watts and pressure 8 bar வரைக்கும் வரும். mild steel with glass line coating, 2 years கான product warranty and 4 years கான heating element, free installation is provided by the brand சொல்லிருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 9880 ரூபீஸ்க்கு சேல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 841 verified reviews இருக்கு. First place la Usha Geysers பத்தி பார்க்க போறோம். World class glass line enamel coating tank, wall fluid technology for faster heating, 15 liter 2000 watt and 5 star heater model, weatherproofing IPX4 protection ஓட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 9900 ரூபீஸ்க்கு சேல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 172 verified reviews இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த Geysers எல்லாத்தையும் Flipkartல Amazon அதனாலமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும்னா ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. பட் Amazonக்கு சேம் பிராண்ட் சேம் ப்ராடக்ட் Flipkartல இருக்கு. சோ இதுக்கு ஆல்ரெடி பெஸ்டா சில சில ப்ராடக்ட் லிங்க் லிஸ்ட் கொடுத்திருக்காங்க. வேணும்னா அதையும் ஓபன் பண்ணி பாருங்க. மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் சந்திக்கிறேன். சைனிங் ஆஃப் விஜய் பாபா. see you, have a nice day.